ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வந்து டெய்லி பெட்ரோல் விலை கூட்டிகிட்டே போகுது. அதனால் அதை எப்படி நம்ம குறைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டர், ஆப்டிமாங்கிற எலக்ட்ரிக் ஸ்கூட்டர். இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ டெக்னிக்கலாக எப்படி என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதில் வந்து 250 வாட்ஸ் மோட்டார் ஒன்று இருக்குது. இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு கண்ட்ரோலர், அதுக்கு ஒரு எம்சிபி ஒரு கண்ட்ரோலர் வரும் இதில். அப்புறம் வந்து ஒரு பேட்ரி, லித்தியம் பேட்ரி. இது லேட்டஸ்ட் டெக்னாலஜி பேட்ரி வந்து இது வந்து 20 ஏஹெச் பேட்ரி, 48 வோல்ட்டு. இது ஒரு தடவை சார்ஜை போட்டோம்னா 60 கிலோமீட்டர் போகும். இதை ஈஸியாக தூக்கிக்கலாம். ஒரு 7 கிலோ தான் இது வெயிட்டு. இந்த சப்ளை வந்து பேட்டரியிலேருந்து கண்ட்ரோலருக்கு வரும். கண்ட்ரோலரில் வந்து ஆக்சிலேட்டருக்கு போகும். இதுக்கு ஒரு ஆக்சிலேட்டர் இருக்குது. அப்புறம் லைட்டிங் இதுக்கெல்லாம் சப்ளை போகும் கண்ட்ரோலர்லேருந்து. அதில் இருந்து இப்போ ஆக்சிலேட்டர்லேருந்து மோட்டருக்கு சப்ளை போகும். தேவையான அளவு சப்ளை போய் அது ரொட்டேட் ஆகுது. அது ரொட்டேட் ஆகி இதாகுது. 250 வாட்ஸ் மோட்டார்னால இது வந்து ஒரு 35 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் போகும். இதில் வந்து 2 டைப் பேட்டரி இருக்குது. லித்தியம் பேட்டரிங்கிறது லேட்டஸ்ட் டெக்னாலஜி. இது வந்து லைஃப் ஒரு 5 வருஷம் வரும். 5 வருஷம் 6 வருஷம் வரைக்கும் வரும் அப்படிங்கிறாங்க. 3 வருஷம் வாரண்டி கொடுக்காங்க. சாதா பேட்டரி அப்படின்னா அது வந்து ஒரு 2 வருஷம் தான் வருது. அதனால் இதை வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதை விட பெட்டராக இருக்குது. இது வந்து ஒரு தடவை சார்ஜ் போட்டோம்னா 60 கிலோமீட்டர் போகுது. 60 கிலோமீட்டருக்கு வந்து 1.5 யூனிட் கரண்ட் எடுக்குது. நம்ம வீட்டு கரண்ட் வந்து ரேட்டு கம்மி தான். ஒரு 100 யூனிட் முதல்ல ஃப்ரீ இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 ரூபா தான் வரும். அதனால் ரீசனபிளாக இருக்குது, எக்கனாமிக்கலாக இருக்குது. இன்றைக்கி வந்து டெய்லி பெட்ரோல் விலை கூட்டிகிட்டே போகுது. அவைலபிலிட்டியும் கம்மி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம இதை யூஸ் பண்ணி பழகிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு எக்கனாமிக்கலாக இது இருக்குது. எனக்கு நான் வந்து ஒரு 1 இயராக யூஸ் பண்ணுறேன். இதை 2500 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். ஏன்னா இதில் போகும்போது சவுண்டு வராது. சவுண்டு பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன் கிடையாது. என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லி இது வந்து. அதனால் எனக்கு மனசுக்கு நல்லா இருக்குது. இந்த வண்டியை ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு செலவும் இல்லாமல் இருக்குது, எக்கனாமிக்கலாக இருக்குது. இதில் வந்து 2 டைப் இருக்குது. இது வந்து ஸ்பீடு கம்மியாக போகுது, 250 வாட்ஸ். அதனால் 30-25 தான் போகும். இதிலே வந்து அதிகமாக ஸ்பீடு போகிறதுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணணும். இன்சூரன்ஸ் போடணும், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், லைசன்ஸ் வேணும். இதுக்கு வந்து லைசன்ஸ் வேண்டியதில்லை, இன்சூரன்ஸ் கட்ட வேண்டியதில்லை. அப்புறம் வந்து ஆர்டிஓ பண்ண வேண்டியதில்லை, நம்பர் கிடையாது, ரிஜிஸ்ட்ரேஷன் கிடையாது. அதனால் அந்த செலவு இது கம்மி. அதை விட இது பெட்டராக இருக்கும். ஸ்பீடு அதிகமாக தேவைப்படுறாங்க, அந்த மாதிரி வாங்கிக்கலாம். 50 கிலோமீட்டர்ஸ் மேலே போகும். 500 வாட்ஸ் வரும். அதில் 500 வாட்ஸுங்கிறனால ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் போகும். அது மாதிரி வாங்கிக்கலாம். லேடிஸ் வந்து ஈஸியாக ஓட்டி பழகிக்கலாம். இது ஈஸியாக இருக்கும். சவுண்டு பொல்யூஷன் இருக்காது, வைப்ரேஷன் இருக்காது, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அதனால் இதை ஈஸியாக பழகிக்கலாம் அவங்கெல்லாம். அப்புறம் வந்து இதில் வந்து மெயின்டெனன்ஸ் எதுவுமே கிடையாது. பெட்ரோல் வண்டியில் வந்து நம்ம ஆயில் மாற்றணும், ரெகுலராக செக் பண்ணணும், ஜென்ரல் செக்அப் பண்ணணும். இதில் வந்து எந்த மெயின்டெனன்ஸும் கிடையாது. பேட்ரி, மோட்டாரு, ஒரு கண்ட்ரோலரு, அவ்வளோதான். வேறு ஒன்றும் கிடையாது. எம்சிபி இவ்வளோ தான் இருக்குது. ஸ்பேர் பார்ட்ஸ் ரொம்ப கம்மி. பெட்ரோல் இன்ஜினில் வந்து ஏகப்பட்ட ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது. ஸ்பேர்ஸ் அதிகமாக இருக்கும். இதில் வந்து ரொம்ப கம்மி தான். மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. நம்மளே சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் நான் பார்த்துக்கலாம். ஒரு கனெக்டர் இந்த மாதிரி தான் வரும். ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். டியூப்லெஸ் டயர் தான் இது. டியூப்லெஸ் டயர் அப்படிங்கிறப்ப மெயின்டெனன்ஸ், அந்த மெயின்டெனன்ஸ் கிடையாது. ரெகுலராக ஏர் செக்அப் பண்ணிக்கிட்டோம்னா போதும். அது பெட்ரோல் செலவை வந்து குறைக்குன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை வாங்கி யூஸ் பண்ணணும்னா நம்ம ஓரளவுக்கு அந்த கன்சப்ஷனை குறைச்சிக்கலாம். வாங்கி பயன்படுத்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.